ஹாய் கைஸ், வாட்டர் சில்லர் எஃப்சி யூனிட்டுக்கு வந்து ஜிஐ பைப் வந்து ஃபிட் பண்ணோம். புதுசாக யூனிட்டு இப்போ 30 மீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ 53 சென்டிமீட்டர் வந்து பைப் கட் பண்ணிட்டு த்ரெட்டு போட்டு யூனிட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ த்ரெட்டு போட்டாச்சு. இப்போ யூனிட் போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ யூனிட் வந்து ஃபிட் பண்ணோம். வால்வ்லேருந்து யூனிட் ஃபிட் பண்ணோம். யூனிட் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இன்லேட்டு அவுட்லேட்டுக்கு வந்து பைப் லைன் தள்ளணும் 30 மீட்டருக்கு. இப்போ 2 மீட்டர் எல்போ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு எல்போ ஃபிக்ஸ் பண்ணோம். எல்போலாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்லெட் அவுட்லெட்டில் வந்து 15 மீட்டர் வந்து பைப் லைன் தள்ளியாச்சு. இப்போ இன்னொரு 2 மீட்டருக்கு வந்து யூனிட்டில் ஃபிக்ஸ் பண்ணோம். இது வந்து இன்லெட்டு, தெர்மோமீட்ரு, வால்வு, ஸ்டைனர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோம். லப்பர் கேஸ்கெட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணோம். கேஜி வாட்டரோட ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது செக் பண்ணுறதுக்கு. இப்போ அவுட்லைன் லைனில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். இது வந்து ஆக்டிவேட்டர் வால்வு 2 வால்வு வரும் அவுட்லெட்டில். இப்போ இதுக்கு வந்து பைபாஸ் டிஆர்வி வால்வு வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ யூனியன்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, டிஆர்விலாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. யூனியன்லாம் ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இப்போ டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன நான் மாற்றிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி HVAC ரிலேட்டாக வீடியோ பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணுங்க.